गाइस हाय गाइस वेलकम टू तमिल थ्रीडी मॉडलिंग एनिमेशन ट्यूटोरियल में पाक ब्लेंडर बेसिक्स पाक पोना वीडियो वो ब्लेंडर 2.83 एपी डाउनलोड पड़े इंस्टॉल पड़े वीडियो पटो ट्यूटोरियल में ब्लेंडर बेसिक्स पाक और प्लेलिस्ट वो आड पड़ी ब्लेंडर बेसिक्स 2.83 पीड़पे अड़ अप्डेट वर्षन वो अगर ना बेसिक्स पड़े मॉडलिंग पड़े एनिमेशन पड़े रिगिंग पड़े पांग लाइक पड़ूंग सपोर्ट पड़ूंग सब्सक्राइब पड़ूंग इन पड़ेगा नम्बर अंत वीडियो को मोल ब्लेंडर ओपन पड़ उड़े मेरे स्प्लैश स्क्रीन इतना ब्लेंडर इंटरफेस ब्लेंडर फ्लैश स्क्रीन वो जेनरल 2D एनिमेशन स्कल्पटिंग VFX इतमारी स्पेसल नहीं वर्क पड़पो लाइक 3D वो वर्क पड़पी जेनरल पेकल्ला 2D वर्क पड़ा 2D एनिमेशन स्कल्पटिंग सिले वेतल और कल एलिए वे अड़ी सिले से और आबजेक्ट और सर्किल क्यूब और सिलिंडर स्पीयर इतक पिछड़ षेपी कोरण स्कल्पटिंग नया टूल्स अच्छे पड़े 2D एनिमेशन पड़ी अद्क तनिया और जेनरल इतना टैप्स फाइल एडिट रेंडर विंडो हेल्प लेआउट मॉडलिंग स्कल्पटिंग यूवी एडिटिंग इतम नया टैप्स अदा वर्क स्पेस नहीं वर्क पड़ निकी 2D एनिमेशन 2D एनिमेशन पेल जेनरलना 3D अंतमी वो वर्क स्पेस नार्मला लेआउट वर्क पड़ो यदा नम्बर अनीमेशन ना पड़पा अनीमेशन टापा इन मेन चलना ब्लेंडर तमिल पाती कलपन अर विषय मटा माया 3D मैक्स इतमी 3D एनिमेशन साफ्टवेर पाती अनीमेशन पड़ी मॉडलिंग पड़ी रिकिंग पड़ी आना ना विषय पड़म पाती अनीमेशन पड़ी मॉडलिंग पड़ी रिकिंग पड़ी मायावे पाती स्कल्पटिंग पड़ी वो स्कल्पटिंग पड़ी अब VFX पड़ा मोशन ट्रैकिंग पड़ा मोशन कैप्चरी पड़ा 2D एनिमेशन नार्मला 3D एनिमेशन आउट 2D एनिमेशन इतना 2D एनिमेशन वो प्रोवाइड पड़ा अंतमी नया विषय कलपन नया विषय पड़ी के वीडियो एडिटिंग अदा ब्लेंडर और मुख्य विषय नया विषय नम्बर वरें साफ्टवेर पड़ी के अदक ओपन सोर्स वे उंगुक्कु वंदु नल्ला यूस पण्णुवोम नल्ला फ्रेंड्ली इरुक्कुम चला साफ्टवेयर नरैय टूल्स इरुक्कुम कोंजम कष्टमा इरुक्कुम वर्क पण्ण इदु रोम्ब फ्रेंड्ली इरुक्कुम वर्क पण्णुवोम नल्ला इरुक्कुम वर्क स्पेस एरियावुम कोंजम अधिकमा इरुक्कुम पाथींगनाले तेरियुम सरि वांगा इप्पो जेनरल पोलाम जेनरल पोनींगना उंगलुक्कु डिफॉल्ट ओरु क्यूब इरुक्कुम इप्पो वंदु ऑब्जेक्ट मोड्ल नम्म वंदु इरुक्कुम इदला वंदु मोड्स नु सोल्लुवोम एडिट मोड स्कल्प मोड अदान ना एर्कनो सोन्न मारि दान वर्क स्पेस इप्पो स्कल्प्ट एदा पण्णोम्ना नींग अंद मोडुक्कु पोनींगना वर्क पण्णिक्कलाम एडिट मोड पोनींगना अगे वो वेटक्स फेस एड्जस् इतमी नया आपशनस प्वेड पड़ो आबजेक्ट्स वो पिछड़ मारे नहीं आबजेक्ट मोडल पाती आबजेक्ट मोडल वो स्केल पड़ी के पाती एस को स्केल पड़ी के अत रोटेट पड़ी के आर को मिडिल मौसिया पिछड़ी आबजेक्ट वो नहीं रोटेट पड़ी पाक इतना इत मूण मोतम प्रवेट पड़ो ट्रांसफॉम टूल रोटेट मूव मूटे मूव पड़ी के ट्रांसफॉम मूणतमें वो प्रोवैड पड़ो नगटद मूव पड़े स्केल पड़े मूणतमें प्रोवैड पड़ो नार्मल नहीं स्केल टूल वो एक्सल उ स्केल आगे वैल स्केल आगे टोटल स्केल पड़े पड़ा मिडिल पिछड़ी पड़नों अब टोटल स्केल आगे इन एडिट मोड पोनी वो वेटक्सा पिछड़ी पिछड़ मारे नहीं जी को ग्राप अभी इल्कल अंतमी माता नहीं आबजेक्ट मोडल पड़े मुझा एडिट मोडल मटा पड़ो इतना स्कल्पन ओडवा स्कल्पन ओडवीन वो पिछड़ मारे स्कल्पटिंग पर वेटक्स वो नाको अपना पड़म पाती सिले मारे सेल अेप्स वो मत मुझे पाती वेटक्स कमियाँ पाक ना वेटक्सो अलव नम्बर इनक्री पड़ी के आबजेक्ट नम्बर एड़ोन अगर एव्वे वेटक्स वाणी डीफाल्टे क्या ब्लेंडर अलग इनक्री पड़ी वो वेटक्स वेटक्स पेन पड़ी के टेक्चर वो पेन पड़ी के उड़े कलर चूस पड़े मेटीरियल व्यू पोट अपना कलर वो
தியாந்தரில்னா இமேஜ் ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்கணும், ஏதாவது ஒரு இமேஜ் ஓப்பன் பண்ணி அதோட கலர் தான் இல்லை வந்து அப்ளை பண்ண முடியும். அது தெரில. இப்போ நெக்ஸ்ட்டு ரொட்டேட்டு, ஸ்கேலு, மூவ், ட்ரான்ஸ்ஃபார்ம் இதெல்லாம் பார்த்துட்டோம். இதை வச்சு நீங்கள் மெஷர்மெண்ட் பண்ணிக்கலாம். இதுலேருந்து இது வரைக்கும் எவ்வளோக்குள்ளே இருக்குது. சாரி, ட்ராயிங் டூல்னு எடுத்துட்டேன், மெஷர்மெண்ட் கீழே இருக்குது. பிடிச்ச மாதிரி வந்து ட்ரா பண்ணிக்கலாம். லைக் நாங்கள் டுடோரியல் சேனல் வச்சுருக்கிறோம், நீங்களும் ஏதாவது ரன் பண்ணுறீங்க அப்படின்னா இதுக்காக உங்களுக்கு தேவைப்படுதுன்னா இந்த மாதிரி நீங்கள் வந்து காட்டிக்கலாம். வந்து பார்க்குறதுக்கு வியூவர்ஸ் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுக்காக இது இது மெஷர்மெண்ட் டூலு, மெஷர் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து எவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்குது, 21.355, அந்த மெஷர் பண்ணிக்கலாம். இது இப்போ டிஃபால்ட்டாக ஒரு க்யூப் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இதை வந்து எக்ஸ்ரே மோடு, அந்த ஆப்ஜெக்ட்டுக்குள்ளே இப்போ ஒரு ஒயர் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அது பிளாஸ்டிக்கால் வந்து அதை வந்து ஷீல் பண்ணியிருப்பாங்க, அதுக்குள்ளே வந்து ஒயர்ஸ் இருக்கும், அது வந்து காப்பரில் இருக்கும். இப்போ அதே தான் சாலிட் மோடில் இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஃபுல் ஆப்ஜெக்ட் உங்களுக்கு தெரியும் ஒயர் மாதிரி. இப்போ வந்து ஒயருக்குள்ளே வந்து என்ன இருக்குது, அந்த காப்பர் இருக்குது இல்லையா, அதை மட்டும் காட்டும். அதே தான் மெட்டீரியல் ரிப்போர்ட் போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏதாவது கலர் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா தெரியும், சாலிட் மோடு, எக்ஸ்ட்ரீம் மோடு, இது ரெண்டுலேயே இருந்தீங்கன்னா தெரியாது. இது வந்து மெட்டீரியல் வியூ போர்டில் போனீங்கன்னா தான் தெரியும், கலர் அப்ளை பண்ணிக்கலாம். கலர் டேப் இருக்குது, இதெல்லாம் டேப்ஸு, அதாவது ப்ராப்பர்ட்டி டேப்ஸ், அந்த பொருளோட ப்ராப்பர்ட்டியை வந்து என்ன மாதிரி இருக்கணும்னு சொல்லி நம்ம டிஃபைன் பண்ணுறதுக்காக வந்து பிளெண்டரில் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. இதை கலர் வந்து கொடுத்துக்கலாம், பார்த்தீங்கன்னா தெரியும் சாலிட் மோடில் இருக்கிறோம், ஒயர் ஃப்ரேமில் இருக்கலாம் தெரியாது, சாலிடில் இருக்கலாம் தெரியாது, மெட்டீரியல் வியூ போர்டு வந்து தெரியும். இப்போ வந்து ரெண்டர் இருக்குது, ஏதாவது லைட்டிங் வந்து அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா வந்து தெரியும், பார்த்துக்கலாம். லைட்டிங்கில் வந்து நிறைய லைட்டிங் நிறைய விஷயங்கள் இருக்குது, பரவ பார்க்கலாம். அவ்வளோதான் பிளண்டரோட பேசிக்ஸ், அவ்வளோதான். இப்போ வந்து இன்னும் கொஞ்சம் விஷயங்கள் இருக்குது சொல்கிறேன். இதில் வந்து ப்ராப்பர்ட்டி ஸ்டாப்பில் வந்து ஃபஸ்ட்டு இருக்கிறது ரெண்டரில் பார்க்கும்போது, அதாவது அவுட்புட் நம்ம எடுப்போம், அவுட்புட் எடுக்கும்போது நம்மளோட ஆப்ஜெக்ட் வந்து என்ன மாதிரி இருக்கணும்னு சொல்லி ஒரு ப்ரிவியூ பார்க்குறதுக்காக அந்த இது இல்லை, அதாவது செட்டிங்ஸ் நீங்கள் மாற்றிக்கலாம். இது வந்து சீன்ஸாக வந்து பார்த்துக்கலாம். இது வந்து இமேஜஸ்ஸு, இது வந்து வேல்ட் ஆர்ஜின், அதாவது இப்போ வந்து நம்ம நார்மல் லைட்டிங் பண்ணுறதை விட ஒரு இமேஜ் வந்து ஏதாவது வந்து ஓப்பன் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா அது மூலயமாவே லைட்டிங் வந்து செட் பண்ணிக்கலாம், அந்த இமேஜோட கலரையே வந்து லைட்டிங்காக எடுத்துக்கலாம். அதெல்லாம் பிறகு பார்க்கலாம் லேட்டராக. இது வந்து அந்த மெட்டீரியலோட இந்த ஆப்ஜெக்டோட ப்ராப்பர்ட்டி எப்படி இருக்கணும், அது பார்க்காதோட விசிபிலிட்டிலாம் எப்படி இருக்கணும், இதெல்லாம் ஒவ்வொரு டேப்ஸ், அதை பரவாயில்ல நான் டீட்டெயிலாக சொல்கிறேன், இந்த ஒரு பாட்டில் சொன்னால் நேரம் பத்தாது, ரொம்ப லென்த்தியாக போகும். ஆட் மாடிஃபையர் இருக்குது, இதுதான் முக்கியமான டூல் பிளெண்டர்லேயே. ஒரு ஆப்ஜெக்ட் வந்து ரொம்ப சேஞ்ச் பண்ணுறதுக்கு நம்ம ஃபேஸ் செலெக்ஷன், வெர்டெக்ஸ் செலெக்ஷன், ஹெட் செலெக்ஷன் இந்த மாதிரி போய் ஒவ்வொன்றா வந்து பண்ணிக்கிட்டு இருப்போம், அதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்க டைம் ஆகும். இது மூலயமா என்ன பண்ணிக்கலாம்னா ஈஸியாக வந்து கொண்டு வந்துக்கலாம், ஒர்க்கை வந்து நமக்கு வந்து இன்னும் வந்து ஈஸியாகும். அதுக்கு தான் அந்த மாடிஃபையர், இதெல்லாம் பிளெண்டரில் ஒர்க் பண்ணுறது பெரும் கஷ்டம். அதுக்கடுத்து பார்ட்டிக்கல் டேப் இருக்குது, பார்ட்டிக்கல் டேப்பு, அதுக்கடுத்து ஃபிசிக்ஸ் டேப்பு. பார்ட்டிக்கல் டேப்பில் வந்து ஒரு இப்போ ஹேர் வரணும்னு வச்சுக்காங்களேன், இந்த ஃபேஸ் ஃபுல்லாக எனக்கு வந்து ஹேர் வரணும், ஃபேஸ்னால் என்ன, எட்ஜ்னா என்ன, வெட்டெக்ஸ்னா என்ன, பரவ டீட்டெயிலாக பார்க்கலாம். இது ஃபுல்லாக வந்து ஹேர் வரணும்னா அதுக்கு வந்து அந்த பார்ட்டிகிள்ஸு அதை யூஸ் பண்ணுவோம். இப்போ ஃபிசிக்ஸ் எப்படின்னா, இப்போ ஒரு பொருள் வந்து மூவ் ஆகுறது, அது எவ்வளோ டிஸ்டன்ஸ் எவ்வளோ வேகமாக மூவ் ஆகணும், அந்த மாதிரி அதோட இது வந்து கிளாத் வந்துருக்கு, டைனமிக் இருக்குது, கொலிஷன் இருக்குது, அதெல்லாம் வந்து பரவ பார்க்கலாம். இது வந்து வெட்டெக்ஸ் கலெக்ஷன், இது வந்து மெட்டீரியல் கலர் கொடுத்துக்கலாம், இது வந்து டெக்ஸ்சரு, அவ்வளோதான். இதெல்லாம் பிறகு லேட்டராக கொஞ்சம் உங்களுக்கு நான் சொல்கிறேன், அவ்வளோதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்ப்போம். அப்போ இன்னொன்று சொல்லிடுறேன் அதுக்கு முன்னாடி, இப்போ இது பண்ணிட்டீங்கன்னா வச்சுக்காங்களேன், அந்த ஆரோ இருக்குல்ல, இதை வந்து மறைச்சிட்டிங்கன்னா வச்சுக்காங்களேன், இந்த இதெல்லாம் எடுத்திங்கன்னா உங்களுக்கு வந்து காட்டாது. இப்போ பாருங்கள், இதை நான் வந்து டிசேபிள் பண்ணிட்டேன், தெரில. இப்போ வந்து இதை வந்து ஆன் பண்ணிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த இதெல்லாம் தெரியும், அதை மூவ் பண்ணுறதுக்குள்ள டூலி தான், அதை வந்து காட்டும். இப்போ இதை வந்து நான் வந்து மறைச்சிட்டேன்னு வச்சுக்காங்களேன், காட்டாது. அதே மாதிரி இது இந்த கிரிட்ஸ் இருக்குது இல்லையா, அதை வந்து மறைக்கிறதுக்கு இது கொடுத்தீங்கன்னா அந்த கிரிட் வந்து மறைஞ்சு போயிடும். உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து வச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் அந்த வீடியோ. அது போக லைட்டிங், கேமராலாம் இருக்குது, அதை பற்றிலாம் டீட்டெயிலாக பரவ சொல்கிறேன், பார்ப்போம்.